எல்லோருக்கும் காலை வணக்கம். இன்று ஒரு தகவல். எனக்கு பார்த்திங்கன்னா, அந்த கை இப்போ எல்லாத்துக்குமே பெரும்பாலும் கை வலிக்கு, கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, இந்த கால் எரியிறது, சுகர் உள்ளவங்களுக்கு, தைராய்டு, வாயு உள்ளவங்களுக்கு பூரா எல்லாத்துக்குமே கேட்குற மாதிரி ஒரு சின்ன வைத்தியம். அதை இப்போ சாப்பிட்டிங்கன்னா எத்தனை வயசானாலும் ஒன்றும் செய்யாது. அதுக்கு என்னென்னா, சீரகம், மிளகு, விதை கொத்தமல்லி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா ஒவ்வொரு ஸ்பூனு விதை கொத்தமல்லி போட்டுக்கோங்க. ஒவ்வொரு ஸ்பூனு எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து நல்லா ஒரு டம்ளர் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சு இறக்கி நல்லா மூடி போட்டு ஆற வச்சுருங்க. இதை நைட்டே செஞ்சுருங்க. நைட்டு செஞ்சு மூடி போட்டு ஆற வச்சு காலையில் எந்திரிச்சு வெறும் வயிற்றில் இதை குடிச்சிங்கன்னா எந்த தொந்தரவும் வராது. வாயுவோ, தைராய்டோ, சுகர் உள்ளவங்க எல்லாருமே இதை சாப்பிட்லாம். சாப்பிட்டா எந்த இது உடம்பு நல்லா சோர்வாக நல்லா தூக்கம் வரும், உடம்பு சோர்வு வராது. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு முயற்சி பண்ணி பாருங்கள். கேட்கும். நான் செஞ்சு பார்த்துருக்கேன், எனக்கு கேட்டிருக்கு. நன்றி.